வெல்கம் டு வெஞ்சனம் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக் தாங்க பார்க்க போகிறோம். பசங்க வீட்டில் இருக்க நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இதுக்கு தேவையானதை பார்க்கலாம். இதுக்கு 1 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். இது வறுக்க வேண்டாம், வறுக்காத ரவை தான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் ஓமம் எடுத்து இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி அதில் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சோடா மாவு சேர்த்துக்கோங்க, அதாவது ஆப்பச்சோடா மாவு. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது காரத்துக்கு தேவையான மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மாவு எடுத்து போடும்போது இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்து சூடாக்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கலாம். ரொம்ப பெருசாக போட வேண்டாம், கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக ஃப்ளஃபியாக வேணும்னா ஒரு பிஞ்சு சோடா மாவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். போட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துடலாம். ஓரளவுக்கு நல்லா நிறம் மாறி இருக்கு. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் இதை. இப்போ மீதி இருக்க மாவையும் இதே மாதிரி உருண்டைகளை போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான ஹெல்த்தியான போண்டா ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. தேங்க்யூ.